second sum வந்து என்னன்னா a equal to b equal to p comma q னு கொடுத்திருக்காங்க அதாவது a வும் b வும் ஒரே செட் அப்படினா என்ன a is a set as p comma q b also p comma q னு எடுத்துக்கலாம் அதுதான் இது a equal to b equal to னா ஒண்ணும் கன்ஃபியூஷன் a வும் அதேதான் b செட்டும் அதேதான் சேம் எலிமெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் நாம என்ன கண்டுபிடிக்கணும் இதுக்கு a cross b கண்டுபிடிக்கணும் So, we will cross p, q cross b set and p, q same. Now, we will cross pair first element is first element p, p. First element is second element p, q. First element pair panniyaachi adutha element vandu q. Q is first element q, p. Then q, q. This is nothing but a cross b. Next, we will do A cross A. A cross A வும் என்ன வரும் A செட்டும் P, Q தான் B செட் A செட் திரும்பவும் P, Q தான் படும் அப்ப என்ன ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு இதே தான் கிடைக்கும் P, Q A செட் cross P, Q அப்படி பேர் பண்ணா நமக்கு என்ன வரும் P, P first set then P, Q then second element ஓட பேர் பண்ணோம்னா first Q, P then Q, Q next B cross A பண்ணோம் B cross A பண்ணால என்ன கிடைக்கும் நமக்கு B செட் வந்து P, Q தான் A செட் வந்து P, Q தான் இப்போ பேர் பண்ணோம்னா என்ன வரும் P, P first சேம் தான் வரும் ஏன்னா நமக்கு எல்லாமே ஒரே இதுதான் P, then Q, Q this is A cross A, B cross A எல்லாமே சேம் தான் வரும் ஆன்சர் ஏன்னா நாம எடுத்துர்க்க A செட் எலிமெண்ட்ஸும் B செட் எலிமெண்ட்ஸும் சேம் ஈக்குவல்னு கொடுத்தனால இதே தான் வரும் Then, number first sum is continuity. That is the third inner. A equal to m, n. B set is pi. Pi is nothing but empty set. Elements illa is an empty set. We can do that number Cartesian product. How do you say number non-empty set. Number product panam non-empty set yu, empty set yu, product panna, we get empty set the answer avarum appo namba a cross b first kandupidikkanum idu appadi neenga enna varum n comma n cross non-empty set empty set pannumna namakku enna kedaikum empty set the answer ah kedaikum adutathu a cross a panninga enna kedaikum a cross a vum idhukku namakku answer kedaikum ena a vand element n comma n ayum திருப்பியும் a set என்ன n comma n ஐயும் பண்ணனும்னா நமக்கு set answer கிடைக்கும் n in m into m அதாவது m comma m first element then second element பண்ண n comma m comma n then second element பண்ண n comma m then n comma n அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும் b cross a b set என்னது is an empty set pi is nothing but empty set cross element m so any empty set ஓட ஒரு non-empty set cross pannamna we get an empty set that is pi edu pi relations and function exercise 1.1 second sum let a equal to 1 comma 2 comma 3 and b equal to x such that x is a prime number less than 10 so A set that given B set one number kandupidikkanum adu prime numbers less than 10 ulladhu eludhuradhu adhu dhaan B set adhu enna kandupidikkanum A cross B kandupidikkanum B cross A kandupidikkanum so first number A cross B A set eduthu eludhikkalam 1, 2, 3 B set ana solirukanga x such that x is a prime number less than 10 prime numbers na enna a number prime numbers are the numbers that have only two factors adavadhu and the number ku rendu factors irukum adavadhu enna na one and the number itself so one vandha enna solluvona neither prime nor composite nu solluvom ena one it has same number two eduthukitamna two ku vandha eppadi number idoda factors illa 1 into 2 equal to 2 so this 2 is a prime number ena it has the factor 1 and the number itself adoda factors in 1 comma 2 so 2 vandu prime number adutha number 3 eduthukalam 3 epna factors varum 1 into 3 da 3 vera edho factors um adukku illa so this 3 is a prime number 4 eduthamna 4 ku namakku enna factor kadaikum 2 into 2 4 kadaikum then 1 into 4 kadaikum
So we get more than two factors. 1 irukku, 2 irukku, 4 irukku. So it is not a prime number. அடுத்தது 5 எடுக்கிறோம். 5 எப்படி ஃபேக்டர்ஸ் எழுதலாம்? 1 இன்ட்டு 5. ஸோ அதோட ஃபேக்டர்ஸ் என்ன? 1 அண்ட் த நம்பர் இட் செல் 5. ஸோ திஸ் இஸ் அ ப்ரைம் நம்பர். அடுத்தது 6. 6 எப்படி எழுதலாம்? 1 இன்ட்டு 6 எழுதலாம். தென் 3 இன்ட்டு 2 6. தென் இது ஸோ மோர் தென் டூ ஃபேக்டர்ஸ் இஸ் நாட் அ ப்ரைம் நம்பர்ஸ் அ காம்போசிட் நம்பர். இது மாதிரி நம்ம செக் பண்ணிகிட்டே போகிறோம். 7 எடுக்கிறோம். 7 எப்படியே வரும்? 1 இன்ட்டு 7 எடுப்போம். ஸோ the 7 has the factor 1 and the number itself, so it is a prime number. 7 and the prime number. 8 edukrom. 8 factors enna? 1 into 8 fact 8, then 4 into 2 8. So this one the enna? More 1 8 2 4 4 factors irukku, so it is not a prime number, it is a composite number. 9 eduthalum 1 into 9 varum, 3 3s are 9. So it's not a prime number more than 2 factor 1. No, and the number itself on the prime numbers 10. They had given less than 10, so no need to check 10. நமக்கு நார்மலாகவே தெரியும். உங்கள் ஜென்ரல் எக்ஸ்ப்ளனேஷனுக்காக தான் சொல்கிறேன். ஸோ த ப்ரைம் நம்பர்ஸ் அந்த நம்பர்ஸ் தட் ஹாவ் ஒன்லி டூ ஃபேக்டர்ஸ், அதாவது 1 அந்த நம்பர் இட் செல்ஃப் தான் ப்ரைம் நம்பர்ஸ். அப்படி பார்க்கும்போது செட்டு பியோட நம்பர்ஸ் என்னென்ன வரும்னா, ப்ரைம் நம்பர்ஸ் லெஸ் தென் 10க்கு 2 எடுத்துக்கலாம். 2 3 5 7 இதுதான் ப்ரைம் நம்பர்ஸ். லெஸ் தட் 10க்குள்ளே உள்ள ப்ரைம் நம்பர்ஸ் 2 3 5 7. நம்ம என்ன கண்டுபிடிக்குமா? நம்ம செட்டு கண்டுபிடிச்சா நம்ம ஈஸியாக ப்ராடக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி. ஸோ ஏ செட் என்ன? 1, 2, 3 கிராஸ் பி செட் என்ன? 2, 3, 5, 7. இப்போ நம்ம நம்ம லாஸ் சம் பண்ண மாதிரியே நம்ம ப்ராடக்ட் பண்ணுற போகிறோம், பேர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எலமெண்ட்டோட செகண்ட் செட்டு உள்ள எலமெண்ட்ஸை பேர் பண்ணுறோம். ஃபஸ்ட் எலமெண்ட்டை 1, செகண்ட் செட்டில் உள்ள ஃபர்ஸ்ட் எலமெண்ட் 2, 1, 2. அடுத்து ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வச்சு செகண்ட் எலமெண்ட், ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வச்சு தேர்ட் எலமெண்ட், இந்த செகண்ட் செட் 1, 7. இது முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் எலமெண்ட் செகண்ட் எலமெண்ட் எடுத்துக்கிறோம். என்னது? 2. ஃபர்ஸ்ட் எலமெண்ட் இந்த செகண்ட் செட் வந்து 2. சேம் வி 2, 3. தென் 2, 5. தென் 2, 7. தென் தேர்ட் எலமெண்ட் இன் ஃபர்ஸ்ட் செட் 3, 2. தென் 3, 3. தென் 3, 5. தென் 3, 7. திஸ் இஸ் நத்திங் பட் ஏ கிராஸ் பி. சேம் வி பி கிராஸ் ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு செட்டை என்ன எடுத்துக்கணும்? பி செட். கிராஸ் ஏ செட் என்ன? 1, 2, 3. ஃபஸ்ட் எலமெண்ட்டோட ஃபஸ்ட்டு செட் உள்ள ஃபஸ்ட் எலமெண்ட்டோட செகண்ட் செட் உள்ள ஃபஸ்ட் எலமெண்ட் இது மாதிரி பேர் பண்ணும். 2, 1, 2, 2, 3. தென் 3, 1, 3, 2, 3. தென் 5, 1, 5, 2, 5, 3. தென் 7, 1, 7, 2, 7, 3. This B cross A. Okay, exercise 1.1 relations and functions. Third sum பார்க்க போகிறோம். இந்த சம் என்னென்னா நம்ம எல்லாத்துலேயும் செட்டு கொடுத்துருவாங்க. ஏ செட் பி செட் அது மாதிரி கொடுத்துட்டு நம்ம கிராஸ் பண்ணோம். ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிச்சோம். பி கிராஸ் ஏ கிராஸ் பி இது மாதிரி கார்டிஷியன் ப்ராடக்ட் பண்ணோம் ரெண்டு செட்டுக்குள்ளே. இங்கே கார்டிஷியன் ப்ராடக்ட் கொடுத்துட்டாங்க ரெண்டு செட்டுக்கும். வி ஆர் கோயிங் டு ஃபைண்ட் த எலமெண்ட்ஸ் இந்த செட் ஏ அந்த எலமெண்ட்ஸ் இந்த செட் பி. ஸோ ஃபஸ்ட்டு பி கிராஸ் ஏ எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ எப்படி நம்ம செட்டோட எலமெண்ட் கண்டுபிடிக்கணும்? ஒன்றுமே இல்லை. பி ஃபஸ்ட்டு நம்ம பி கிராஸ் ஏனால நம் ஃபஸ்ட் எலமெண்ட்ஸ் எல்லாமே என்னென்னா அதாவது பியோட செட் எலமெண்ட்ஸ் தான். செட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு குவார்டினேட் ஆஃப் எலமெண்ட்ஸ் ஆஃப் பி கிராஸ் ஏ இஸ் நத்திங் பட் பி செட் எலமெண்ட். அப்படி பார்க்கும்போது என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது? -2, -2, 0, 0, 3, 3. ஸோ பி செட் என்ன? பி ஈக்குவல் டு -2, 0. ரிப்பீட் ஆகிறத எடுக்கணும். 1 இல்லைனா போதும், 3. அதாவது பி செட். தென் கிராஸ் ஏ. ஸோ ஏட செட் என்ன? செட் ஆஃப் ஆல் செகண்ட் குவார்டினேட்ஸ் ஆஃப் எலமெண்ட்ஸ் ஆஃப் பி கிராஸ் ஏ. செகண்ட்னா செகண்ட் செட்டோட எலமெண்ட்ஸ் தான் ஏ. 3,
फोर थ्री फोर थ्री फोर सो इन्हना एलिमेंट्स नमक तेरीवा तेरंजित चे थ्री कम्मा फोर सो बी सेट एलिमेंट इस माइनस टू जीरो थ्री ए सेट और एलिमेंट वंदे थ्री कम्मा फोर सो नमक केटर द ए एंड बी कंडर पड़े चाची.